ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வெல்கம் பேக் டு ஆர்கே இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எந்த பேர்டை பற்றி பார்க்குறோன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அநேகமாக நீங்கள் டைட்டில்லே பார்த்துருப்பீங்க பீஜினை பற்றி. போன வீடியோவில் நான் கேட்டிருந்தேன், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அடுத்த வீடியோ எந்த டாப்பிக்கை பற்றி போடலாம், அதாவது எந்த பேர்ட்ஸை பற்றி போடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் பேர்ட்ஸை பற்றி தான் போடுவேன் அப்படின்னு கிடையாது. நான் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ், அதாவது எல்லா விதமான ஃபேக்ட்ஸையும் எடுத்து போடுவேன். இந்த ஃப்ரூட்ஸை பற்றியும் சில நேரத்தில் போடுவேன். நான் வெறும் பேர்ட்ஸை பற்றி தான் போடுவேன் அப்படின்னு நினைக்காதீங்க. அதனால தான் டைட்டிலே நான் அமேசிங் ஃபேக்ட்ஸ்னு வச்சுருக்கேன். நீங்கள் கேட்கலாம், சரி உங்களுக்கு பேர்ட்ஸ் இவ்வளோ பிடிக்குது, நீங்கள் பேர்ட்ஸ் வளர்த்துருக்கீங்களா? எஸ், இப்போ நிறைய வீடியோவில் பார்த்துருக்கீங்க. போன வீடியோவில் கரெக்டாக ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. என்னென்னா, நான் கரெக்டாக அந்த ஒரு காமெடி சொல்ல வந்தேன். இந்த காக்கா கரெக்டாக கல்லை தூக்கி மண்டையில் போட்டு போவோம் அப்படின்னு சொல்ல வரையில் காக்கா கரெக்டாக கத்திருக்கோம். போன வீடியோவில் நீங்கள் அதை வாட்ச் பண்ணியிருப்பீங்க, கரெக்டாக நோட் பண்ணியிருப்பீங்க. சரி அப்படின்னு. ஆமாம், இங்கே எங்கள் வீட்டில் நிறையா பேர்ட்ஸ் வரும், நாங்களும் பார்த்துருக்கோம். நான் பெட்டு பேர்டாக வச்சுருக்கிறது காக் தாங்க வச்சுருக்கேன். ஹென்னு காக்கு அதுதான் வச்சுருக்கேன். நிறையா கிவி இந்த பேர்ட்ஸ் எல்லாம் சில இது வரும். அதான் கிவினா குட்டியாக இருக்கலாம், அந்த பேர்டு தான். இந்த தமிழில் மைனான்னு சொல்லுவாங்களா, அந்த பேர்டெலாம் நிறைய இங்கே வருங்க. ஓகே, நம்ம இப்போ டாபிக்குள்ளே போயிடலாம். நம்ம பீஜினை பற்றி இப்போ பார்க்கலாம். ஓகே, பீஜியனோட ஸ்பெஷல்ஸ் என்னான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அதோட ஜென்ரல் காமனான விஷயத்த பார்த்துடலாம். பீஜியன் எங்கே வாழும் அப்படின்னா, அதுக்கு ஹவுசஸ்ன்னு சொன்னால் அது ஹவுசஸ் பேர் என்ன சொல்லுவோம்னா லாஃப்ட்னு சொல்லுவோம். மேக்ஸிமம் அது ஒரு இடத்துல இருக்காது. உங்களுக்கே தெரியும், சில பேர் சொல்லுவாங்களே ஐம் அ ஃப்ரீ பேர்டு அப்படின்ற மாதிரி தான் இதுவும் ஒரு ஃப்ரீ பேர்டு. எப்போ வேணால் எங்கே வேணால் பறந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லா ஊர்லேயும் இருக்குங்க. ஸ்ட்ரீட்ஸ்லேயும் சரி, சிட்டிஸ்லேயும் சரி, ஸ்டேட்ஸ் எல்லா ஊர்லேயும் இருக்கும். கண்ட்ரியில் கூட இருக்கும். ஒவ்வொரு கண்ட்ரியில் ஒவ்வொரு விதமான பீஜியன்ஸ் இருக்கும் நிறையா. மொத்தம் இந்த பீஜியன்ஸில் நீங்கள் எத்தனை வெரைட்டிஸ் இருக்குன்னா 300 வெரைட்டிஸ் இருக்குங்க. அதாவது புறாக்களின் வகைகள், இந்த புறாக்களின் வகைகள் மட்டும் 300 வெரைட்டிஸ் இருக்குது. அந்த 300 வெரைட்டிஸ்லேயும் ஒரு வெரைட்டி ரொம்பவே முக்கியமானதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வுட் பீஜியன்னு ஒன்று இருக்குது. இது ஏன் இது மட்டும் முக்கியமா அப்படின்னா, எல்லா பீஜனும் முக்கியம்தான். இந்த பேர்ட்ஸ் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, இதோட அழகு, அதாவது பியூட்டி அழகாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எல்லா பீஜனுமே சூப்பராக இருக்குங்க, அதோட அழகு வேறு மாதிரி. அதே மாதிரி இதுக்கும் அழகாக இருக்கும். இதோட மெயின் ரீசன், இது ஏன் ஒரு இம்பார்ட்டண்ட்டான பீஜன், அதாவது ஏன் இந்த வெரைட்டி முக்கியமானதுன்னு சொல்கிறோன்னா, இந்த பீஜனுக்கு லைஃப் ஸ்பேன் அதிகங்க. மற்ற பீஜனை கம்பேர் பண்ணும்போது இந்த பீஜன் லைஃப் ஸ்பேன் கூட இருக்குது. அது எப்படின்னா, மற்ற பீஜனோட லைஃப் ஸ்பேன் 3 to 6 இயர்ஸ் தான் அது வாழும்னு சயின்டிஸ்ட் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த வுட் பீஜன் மட்டும் 17 இயர்ஸ் 9 மந்த்ஸ் வாழுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன ஜென்ரலான விஷயம் பார்க்க போகிறோம்னா, இது எங்கே இருக்கும் அதிகமாக அப்படின்னா, ஃபுட்டும் வாட்டரும் இருக்க இடத்துல எல்லாத்துலேயுமே இந்த பீஜன் நிற்கும். ஏன்னா அதுக்கு ஃபுட்டு வாட்டர் ரொம்பவே முக்கியமானது ஒரு ஃபுட்டு. எல்லாருக்குமே வாட்டர் இல்லாமல் வாழ முடியாது, அது மாதிரி இதுவும் வாட்டர் இல்லாமல் வாழாது. நீங்களே சில உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏர்லி மார்னிங்கில் இல்லை ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபுட்டும் கொஞ்சோண்டு வாட்டரும் ஒரு பவுலில் வச்சிங்கன்னா, மாடியில் அதாவது டெரஸில் வச்சிங்கன்னா, அது சில பீஜனும் மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் க்ரோ இருக்கும், நிறையா காக்காங்கள் இருக்கும். இதுவும் புறாவும் சில நேரத்தில் தண்ணி குடிக்குங்க. அது மாதிரி நிறையா நானும் பார்த்துருக்கேன். எங்கள் வீட்டில் ஏர்லி மார்னிங்கில் நான் நிறையா பார்த்துருக்கேன். நிறையா புறாக்கள் நிற்கும். அந்த வீடியோ நெக்ஸ்ட்டு இதில் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பீஜன்ஸ் என்ன சாப்பிடும் ப்ரோ அதிகமாக அப்படின்னா, ஃப்ரூட்ஸை நிறையா சாப்பிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரூட்ஸு, கிரெயின்ஸு அதெல்லாம் நிறையா சாப்பிடும். அது மாதிரி அரிசி, அதாவது ரைஸ் நிறையா சாப்பிடும். அதாவது நீங்கள் சமைச்சு வச்சிங்கன்னா அது சாப்பிடாது. இந்த வெறும் ரைஸ் இருக்குல்ல, நம்ம சமைக்காமல் வச்சுருக்க அந்த ரைஸை அது கொட்டிங்கன்னா அது பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். ஓகே, இப்போ இந்த பீஜியன்ஸோட பேபிஸை என்ன ப்ரோ சொல்லலாம் அப்படின்னா, ஸ்குவாப்ஸ்ன்னு சொல்லலாம். ஸ்குவாட்ஸ் வருதா, எல்லாம் ஓடிடுங்கடா அப்படின்னு சொல்லாதீங்க. இது ஸ்குவாப்ஸ்ன்னு சொல்லுவோம். இதோட பேபிஸ் நேம் தான் அது. ஓகே, இது அட்டாக் பண்ணுமா பேர்டு? இதுக்கும் ப்ரோ இதுக்கு அட்டாக்கிங் ஸ்பீட் எதுவும் இருக்கா, அட்டாக்கிங் பவர் எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அட்டாக்கிங் பவர்லாம் இதுக்கு எதுவும் கிடையாது. நான் போன வீடியோலேயே சொல்லியிருக்கேன். இப்போது கேட்டு, டாக் எல்லா அனிமல்ஸும் அது பேபிஸ் வச்சுருக்கும் போது நம்மளை அட்டாக் பண்ண வரும். அதுக்கு ஒரு அஃப்ரைட் என்னன்னா, நம்ம பேபிஸ் அவங்க தூக்கிடுவாங்களோன்ற ஒரு பயத்தில் தான் அது கொத்தும். பேர்ட்ஸ் எல்லாம் கொத்தும், மற்ற இதெல்லாம் கடிக்க ஆரம்பிச்சிடும், உங்களுக்கே தெரியும். அது மாதிரி இதுவும் அப்பப்போ, அதாவது அது பேபிஸை வச்சிருக்கேன் அந்த மதர் பேர்ட்ஸ் அட்டாக் பண்ணுறது தான். ஓகே, இப்போ நான் 300 வெரைட்டிஸ் சொல்லியிருந்தேன், ஆனால் அதில் ஒரு வெரைட்டி ரொம்ப முக்கியமானதுன்றதுனால சொன்னேன். நெக்ஸ்ட் அதாவது இந்த பீஜனோட ஸ்பெஷல்ஸ்னு ஏதாச்சும் இருக்கும்ல ப்ரோ, நீங்கள் போன ஐடியாவில் சில ஸ்பெஷல்ஸ் சொன்னீங்க, அது மாதிரி இதுக்கும் ஸ்பெஷாலிட்டி ஏதாச்சும் இருக்கும், அதே மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னா.
நான் எப்போவுமே எல்லா வீடியோலையும் 62 மைல்ஸ், அதாவது மைல்ஸ் அது எத்தனை ஒரு மினிட்டுக்கு எத்தனை மைல்ஸ் தூரம் பறக்குதுன்றதை எல்லா பேர்டுக்கும் சொல்லியிருப்பேன். அது மாதிரி இந்த பேர்டு வந்து எத்தனை மைல்ஸ் பறக்கும்னா 50 to 60 மைல்ஸ் பெர் மினிட் பறக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பீஜியன் வந்து இவ்வளோ தான் பறக்குமா அப்படின்னு கிடையாது. பீஜியன் வந்து சில ஃபாஸ்ட் நோன் பீஜியன் இருக்குது. நீங்கள் ரேஸில் பார்த்துருப்பீங்க, சில மூவிஸ்லலாம் ரேஸ் சொல்லுவாங்க புறாவை, மாரியில் கூட பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மூவியில் கூட நிறையா பீஜன்ஸை புறா வந்து ரேஸ் விடுவாங்க. அந்த பீஜன்ஸ்லாம் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பறக்குது, அதெல்லாம் நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு கேட்டால் நிச்சயம் அது பறக்கும். ஏன்னா அப்போ தான் சொன்னேன், சில பீஜன்ஸ் வந்து ஃபாஸ்ட்டாக பறக்கும். அந்த மாதிரி பீஜன்ஸ் எவ்வளோ ஸ்பீடில் பறக்கும், அதாவது 92 மைல்ஸ் வந்து பெர் மினிட்டுக்கு 92 மைல்ஸ் அளவுக்கு அது பறக்கும்னு சொல்லியிருக்காங்க. சரி, இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, இங்கேருந்து அதாவது நம்ம ஃபீட்லேருந்து கணக்கெடுத்தா, இப்போ நம்ம கீழே இருக்கோம் நிற்கிறோன்னு வைங்க, அது மேலே பறக்கையில் எவ்வளோ ஃபீட்டு ப்ரோ ஹைட் இருக்கும் அப்படின்னு கேட்டால் 6000 ஃபீட்டை வந்து நம்மளுக்கும் அதுக்கும் வித்தியாசம் இருக்கும். அதோட ஹைட்டு எவ்வளோ ஹைட்டில் பறக்கும் அப்படின்னா 6000 ஃபீட் ஹைட்டில் பறக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பீஜியனோட இந்த பீஜியன் வந்து அதோட விங்ஸை வந்து 10 டைம்ஸ் பெர் மினிட்டுக்கு வந்து அது மூவ் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இது ஹார்ட் பீட். எல்லா பேர்ட்ஸ்க்கும் சில ஹார்ட்லாம் இருக்கும், ஹார்ட் இல்லாமல் எந்த பேர்டும் இருக்காது. இதுக்கும் ஹார்ட் இருக்கும்ல ப்ரோ. நீங்கள் எந்த வீடியோவில் ஹார்ட் பீட்டை பற்றி எது சொன்னதில்லை, இதுக்கு நான் ஹார்ட் பீட்டை பற்றி சொல்கிறேன். இது வந்து அந்த ரேட் ஆஃப் ஹார்ட் பீட் வந்து இதுக்கு வந்து 600 டைம்ஸ் வந்து ஹார்ட் வந்து அடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஹார்ட்டை துடிக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஹார்ட் பீட் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு மினிட்டுக்கே 600 டைம்ஸ் நம்மளுக்கு அடிக்கும். ஓகே, உங்களுக்கு நிறைய பேர் வீட்டில் பெட் அனிமல்ஸு, பெட் பேர்ட்ஸு வச்சுருப்பீங்க. அப்படி இந்த பீஜியன்ஸில் பெட் பேர்ட்ஸாக வச்சுருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், எத்தனை பேர் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பீஜியன்ஸு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் பார்க்க போகிறோம். இவ்வளோ நேரம் அப்போ சொன்னீங்க அது என்னது அப்படின்னு கேட்காதீங்க, எல்லாமே இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் தான். இதில் ஒரு குறிப்பிட்ட விஷயம், இது நம்ம காமனான வாழ்க்கையில் நடக்கிறது தான். சில மூவியில் ஓல்டு டைம்ஸில் பார்த்தீங்கன்னா கிங்ஸ் இருப்பாங்க, கிங்ஸ் ரூலிங் டைம்னு ஒன்று இருக்கும். அப்போது வந்து நான் சொல்கிறது பிரிட்டிஷ் வர்றதுக்கு முன்னாடி சொல்கிறேன். அப்போது வந்து இந்த கிங்ஸ் வந்து ரூலிங் பண்ணும் போது புறாக்களை தான் ஏதாச்சும் இன்ஃபர்மேஷனை வந்து அங்கே அனுப்பணும்னா புறா மூலியமாக தான் ஒரு கிங்டம்லேருந்து அனதர் கிங்டமுக்கு போய் அனுப்பும். அந்த புறாவே போய் கொடுத்துரும் கரெக்டாக, அதுக்கு அந்த நாலேஜ் இருக்குது. அதே மாதிரி அப்போ அந்த விஷயத்தை அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் போர் பண்ண வரோம், நாங்கள் அந்த அரசவையை நாங்கள் இது சண்டை போட்டு நாங்கள் மீட்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறதுனால அது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அந்த புறாக்கள் மூலியமாக தான் அந்த தூது வருவாங்க. சில அரசல்கள் பார்த்துருப்பீங்க, சில இப்போ மூவிஸ்லேயே நிறைய இதில் வந்திருக்கும், பழைய மூவிஸ்லாம். எப்படின்னா இந்த நம்ம வடிவேல் சார் அவங்க மூவியில் கூட அந்த புறாக்கள் வந்து தூது வரும். அந்த புறாக்கள் எப்படி அந்த மூவியில் சில காமெடி இருக்கும், அந்த புறாக்களை வந்து அவங்க சமைச்சு சாப்பிட்டுட்டு நம்ம அந்த விஷயத்தை மட்டும் பார்ப்பாங்க. அதனாலே அந்த புறாவை அமைச்ச அந்த கிங் வந்து ரொம்பவே கோவப்படுவாங்க அந்த மூவியில். அது மாதிரி தான் இந்த புறாக்கள் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கு. 300 வருஷத்துலலாம் அந்த புறாக்கள் நிறைய ஹெல்ப் பண்ணும். அந்த பேர்டு ஹெல்ப்பிங்னா இந்த பேர்டு தான் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம் நம்ம பர்சன்ஸ்க்கு. இதை எப்போவுமே ஹியூமன்ஸை டிபெண்ட் பண்ணி தாங்க இருக்கும். நம்ம என்ன வைக்கிறோம், ஃபுட்டு வாட்டராக தான் அப்போயே சொல்லியிருக்கேன், நம்ம என்ன வச்சா அதை வைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ உங்களிடம் விடைபெறுவது என் முகமது அனஸ். பாய்.